ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு காஃப்கான ரெமெடி தான் பார்க்க போகிறோம். அது என்ன காஃப்கான ரெமெடின்னு கேட்குறீங்களா? ஒரு இஞ்சி வச்சு தாங்க நம்ம பண்ண போகிறோம், ஒரு சாக்லேட் மாதிரி. ஸோ இதுக்கு தேவையான திங்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு சர்க்கரை, ஒரு இந்த இந்த சைஸில் இஞ்சி, அதுக்கப்புறம் 2-3 கிராம்பு, ஹனி தேவைப்படும், அப்புறம் ஒரு ஹாஃப் லெமன் தேவைப்படும். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒயிட் சுகர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் ஒயிட் சுகர் நல்லதில்லை, அதனால் வந்து நாட்டு சர்க்கரையில் வெல்லம் அந்த மாதிரி தான் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து கிரேட் பண்ணி அதை துருவினா வச்சுக்கோங்க, இல்லை மிக்சியில் அடித்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஜிஞ்சர் பவுடர் மாதிரி கிடச்சா அது இன்னும் நல்லாயிருக்கும். பட் ஜிஞ்சர் பவுடர் வந்து ப்யூராக இருக்குமா நம்மளுக்கு சொல்ல தெரியாது. ஸோ நம்ம ஜிஞ்சரே நம்ம அதுக்கு அரைச்சி போட்டுக்கலாம். ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நல்லா துருவி எடுத்துக்க போகிறேன் நான் இப்போது. ஸோ இப்போ அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, இந்த கப் சைஸில், அதாவது 1 கப் வந்து நாட்டு சர்க்கரை இல்லை ப்ரௌன் சுகர் இந்த மாதிரி தான் எடுத்துக்கிட்டு, அதே கப்பில் அதில் எவ்வளோ நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறோமோ அதில் பார்த்து தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இவ்வளோ தான் போட போகிறோம். இதுக்கே வந்து 30 வரும்னு நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிண்டி விட்டுட்டு, அந்த கட்டிலாம் இருக்குது பார்த்திங்கன்னா, அது எல்லாத்தையும் உடச்சி விட்டுட்டு, இப்போ வந்து ஸ்டெப்பாக நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்திங்கன்னா இஞ்சி, அதுக்கப்புறம் கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து லெமன் ஜூஸு, கடைசியாக தான் நம்ம ஹனி ஆட் பண்ண போகிறோம். அதாவது இறக்க போகிற நேரத்தில் இதில் ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் ஒன்று, எப்போவுமே நல்லா கொதிக்கிறதுல நம்ம தேன் வந்து கலக்கவே கூடாது. பட்டர் நீங்கள் இறக்க போகும்போது கூட லைட்டாக நல்லா கிண்டி விட்டுட்டு திரும்பவும் ஆன் பண்ணிவிட்டு அந்த திக்னஸ் வரும் பார்த்தீங்களா, அந்தளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ ப்ராப்ளம் இல்லை. ஸோ இப்போ நல்லா கொதி வந்துச்சு பார்த்தீங்களா. இந்த கொதி வந்ததுக்கப்புறம் கிரேட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அது இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஜிஞ்சர் பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு அது ஜிஞ்சர் பவுடர் யூஸ் பண்ணுறதுல எனக்கு அந்த எனக்கு அது தோணல நல்லா இருக்கும்னு, அதனால ஸோ நான் வந்து ஃப்ரெஷ் ஜிஞ்சர் நான் எடுத்துக்கிறேன். நல்லா அது கொதி வரும். இப்போ என்ன பார்த்து கிராம்பு நான் போடுறேன். இப்போ அந்த கொதி வரும் பார்த்தீங்களா, அந்த அரோமா வந்து நம்மளுக்கு வரும் வாசனை. ஸோ அதுவே சூப்பராக இருக்கும். அந்த டைமில் வந்தீங்கன்னா ஒன்று ஒன்றா டக்கு நம்ம ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ அந்த அரோமா நம்மளுக்கு கொஞ்சமாக வர நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த ஒரு லெமன் எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதில் ஹாஃப் லெமன் தான் நான் புழிஞ்சு விட போகிறேன். ஏன்னா நான் எடுத்துருக்க குவான்டிட்டிக்கு இதுதான் லெமன் வந்து கரெக்டு. அது சின்ன லெமனில் ஹாஃப் எடுத்திருக்கேன் நான். ஸோ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு 2 கப் தேவைப்படுது நாட்டு சர்க்கரை, 1 கப் உங்களுக்கு தண்ணி தேவைப்படுது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நிறைய செய்ய போகிறீங்கன்னா ஒரு லெமன் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் அந்த கொட்டையை எடுத்துருங்க. நீங்கள் அப்போவே டேஸ்ட் பண்ணி பார்த்தாலுமே அப்போ நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இது. ஸோ இது நான் என்ன கிண்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஹனி ஆட் பண்ணியிருக்கேன். பட் அதை ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன். ஸோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஹனி ஆட் பண்ணுறதுக்காக இதில் வந்து 1 ஸ்பூன் ஹனி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் ஏன் இப்போ திரும்பவும் காட்டுறேன்னா, ஒரு சில பேர் வாய்ஸ் கேட்காம
வீடியோ மட்டும் பார்ப்பாங்க. அதுக்காக நான் இப்போ திரும்ப அவங்களுக்கு விஷுவலாக காட்டுறேன் ஹனி ஆட் பண்ணணும்னு. ஸோ இது நல்லா கொதி வரட்டும். நான் ரொம்ப சிம்மில் தாங்க இது வச்சுருக்கேன் நான். ஸோ ஒரு நல்லா அந்த ஹனிலாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திக்காகும் இந்த பேஸ்ட்டு. ஸோ அப்போ வந்து நல்லா கிண்டி விட்டே இருங்க. நீங்கள் சப்போஸ் நீங்கள் ரெடி அந்த ட்ராப்ஸ் விட ஆரம்பித்தாலுமே லைட்டாக சூடு பண்ணி ட்ராப் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து ட்ராப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா சுகரை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். அதை ஒயிட் சுகர் அதை வந்து இப்போ நீங்கள் மேலே தூவி விட்டுக்கலாம். இன்னும் ஒன்று என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பேஸாகவே நீங்கள் பவுட்ரு போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் கீழே போடாமல் விட்டதுனால கீழே ஒட்டிக்கிச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு பேப்பர் போட்டுட்டு அப்புறம் பவுட்ரு போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ட்ராப்ஸ் விட்டீங்க, அதுக்கப்புறம் இந்த பவுட்ரு போட்டிங்கன்னா ஈஸியாக எடுக்க வந்துடும். ஸோ ஷேப்லெஸ்ஸாக இருக்கான்னு பார்க்காதீங்க. எடுக்க போகும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். நம்ம அதை நம்மளாக கையால் ஷேப் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா கரெக்டாகிடும் ஷேப்பு. ஸோ இந்த நம்ம சுகர் பவுடர் எதுக்கு போடுறோன்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒட்டாமல் வர்றதுக்காக தான் நம்ம போடுறோம். சீக்கிரம் எடுக்க முடியும் அப்படின்றதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா சப்போஸ் யாருக்காச்சும் காஃபு கோல்டு அந்த மாதிரி இருக்குன்னா வெளியிலேருந்து ஹால்ஸு விக்ஸு அதெல்லாம் நீங்கள் கெமிக்கல்ஸ்லாம் நிறைய சேர்த்துருப்பாங்க. ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் இதை எடுத்து கொடுத்தீங்கன்னா வெறும் இஞ்சி, தேன், நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கோம், லெமனு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குங்க இது ஹோம்மேடு. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா அதை வந்து தம்ப்நெயிலுக்காக அந்த இது எடுத்து நான் அந்த பவுலில் போட்டேன். இப்போ நான் என்ன பண்ணேன், ஸ்டோர் பண்ணும்போது இந்த மாதிரி டப்பர்வேர் பாக்ஸ், அதாவது ஏர் உள்ளே போகாமல் நல்லா டைட்டாக இருக்க பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம், ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம லிக்விடாக இருக்கிறது கூட எடுக்கும் போகும்போது இது ஃப்ரிட்ஜில் வச்சுனா ஸ்ட்ராங் ஆகிடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம